ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மனுவின் அறுசுவை. என்ன ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப கோல்டாக இருக்கா? கம கமன்னு சூப்பராக ஒரு மிளகு ரசம் பண்ணலாமா? இது ரொம்ப ரொம்ப மோஸ்ட் வாண்டட் ரெசிபி. இப்போ எப்படி செய்கிறதுன்றதை பார்த்துடலாம் வாங்க. நான் புளி ஒரு லெமன் சைஸ் ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு அரை ஸ்பூன் மல்லி, அரை ஸ்பூன் சீரகம், ஒரு காஞ்ச மிளகாய், அப்புறம் கொஞ்சமாக பெருங்காயம், அது எல்லாத்தையும் பவுட்ரு பண்ணிவிட்டு 2 தக்காளி, ஒரு கட்டு பூண்டு, அதுக்கப்புறம் கருவேப்பிலை, இது மூணுத்தையும் இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கலாம். இந்த அரைச்ச மிக்சரை நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா புளி தண்ணி, அது கூட ஆட் பண்ணிவிட்டு வாட்டர் லெவல் நமக்கு வேணுங்கிற அளவு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். மிளகு காரம் அதிகமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த ரசத்துக்கு தாளிப்பு கிடையாது. இப்போ நம்ம எல்லாமே புளிப்பெல்லாம் பார்த்துட்டு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டுட்டு அடுப்பில் வச்சு சிம்மில் வச்சுட்டு ரசம் இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா கொதிநிலைக்கு வந்ததுக்கப்புறம் எல்லாமே நம்ம பச்சையாக அரைச்சி போட்டிருக்கோம் இல்லையா, அதனால ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூப்பரான மிளகு ரசம் ரெடி. தேங்க்யூ.